வெல்கம் டு மை சேனல். சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு செய்யலாம். குக்கரில் 2 கப்பு தண்ணி, கழுவி வச்சிருக்கிற சேப்பங்கிழங்க 1 கப்பு சேர்த்துருவோம். மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சேப்பங்கிழங்கு வெந்துருச்சு. வடிகட்டி ஆற வச்சிடலாம். சேப்பங்கிழங்கு ஆறிச்சு, தோல் உரிச்சிடலாம். இதே போலவே எல்லாத்தையும் தோல் உரிச்சிடலாம். எல்லா சேப்பங்கிழங்கையும் தோல் உரிச்சாச்சு. நல்லெண்ணெய் 3 டீஸ்பூன், நல்லெண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் 1 கப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி 3, தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. வேக வச்சு தோல் உரிச்ச சேப்பங்கிழங்க சேர்த்துருவோம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு நிமிஷத்துக்கு வதக்கியாச்சு. தேங்காய் விழுது 1/4 கப்பு, 1 கப்பு தண்ணி, நல்லா கலந்துடலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துருவோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. 1/4 கப்பு புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்துருவோம். புளிக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணிடலாம். மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணியாச்சு. கடைசியாக 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.